ஆக்ஷன் ஆக்ஷன்னா அப்படியே ஏந்திரிச்சாங்க ஹரி ப்ரோ ஏந்திருக்காங்க நடிச்சிருக்கான் பாரு. அதெல்லாம் வேணாம் ப்ரோ. ஏய் மாமு வாங்க வந்து அடிக்கிறாங்க. வாங்க வாங்க வாங்க. அங்க போடா. சும்மா நீ போய்டா. ஏய் ஹரி ஆக்ஷன்டா நீ சொல்லிரு. போய் பேசுறா அதாவது பேசிட்டே இருடா. சும்மா பேசிடுடா. வரலாமா? வாங்க ப்ரோ. ஓடுங்க ஓடுங்க வாங்க. ஓ வேகமா கூட ஹரி. இங்கே ஒரு இந்த காமெடி பீஸா. ஸ்டார்ட் ப்ரோ. ஸ்டார்ட் போடுறா மாதிரி. சரி பண்ணுங்க அப்படியே கண்டினியூ. ஆக்ஷன் திப்பு. அப்படியே பேசு அப்படியே சும்மா. திப்பு கமிங். ஸ்டார்ட் தான். ரோலிங்ல இருக்கு. சும்மா உங்களுக்குள்ள ஏதாவது பேசிக்கிட்டு இருங்க அப்படியே சும்மா. ஸ்டார்ட் ப்ரோ. ஆக்ஷன் ப்ரோ. போடா சரி போ. இப்போ வாங்க இருங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அவங்க கரெக்டாக இருக்காங்க. ஸ்டார்ட். அகமது வரலாம். ஐயோ திப்பு ஏன் சிரிக்கிற? அப்படியே அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே இதுவாங்க. சேர்ந்துருங்க பார்ப்போம். பேசுங்க. அதே இடத்துல பேசி நடந்து வந்துடுது. இருங்க பேசாதீங்க இப்போ பேசாதீங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் போய்க்கங்கண்ணே. ஒரு ஸ்டெப் இன்னும் போய்க்கங்க. வாடா சரி வாடா. நீங்க வாங்கப்பா. ஆக்ஷன் ப்ரோ. ஆக்ஷன் ப்ரோ. மறைச்சிட்டேன். ஒரு புருவம் மேல இருக்கணும், இன்னொரு புருவம் கீழே இருக்கணும். பேசு. அந்த அன்பளிப்பை வாங்கி கொடுங்க அகமதிட்ட. ஆக்ஷன் ப்ரோ. நமக்குன்னு ஒரு டைம் வராமலே பிறகு அண்ணன் தம்பி முதல் முறையாக நடிக்கிறாங்க. ஆமாது அவன் தெரிய மாட்டான். அவ்வளோ திப்பு பாரு. அவன் சிரிக்கிறான். பைத்தியத்தின் சிகரம்டா. யாரு நினைச்சா? திப்புவா வெண்ணையா? சும்மா நினைச்சியா? ஆக்ஷன் ப்ரோ. வாட்சிங் ப்ரோ. ஸ்டார்ட் ப்ரோ. ஆக்ஷன் ப்ரோ. இந்த வேட்டி கட்டி வித்த பாரு. நடராஜர் சிலைக்கு போத்தி விட்ட மாதிரி. காலை தூக்காதீங்க அடிக்கடி. அவரை பிடிச்சி அந்த ரவுலத்தா வச்சிங்களே ஷார்ட் ஃபிலிமை பாருண்ணே. நல்லாவே இல்லை மண்ணு ஒரு மண்ணும் புரியல அப்படின்றீங்க. அதெல்லாம் சொல்லியிருக்கேன். போட்டிருக்கா இவர்தான் மாஸ்க் போட்டுக்கிட்டே இருக்கான். டேய் மாஸ்க் போடாதரா. அவேர்னஸா படம் எடுக்கிறது. ஆக்ஷன் ப்ரோ. ஆரம்பி ப்ரோ. அதான் நோண்டு ப்ரோ. என்ன ப்ரோ? அண்ணா இப்போ சாட்டுங்க, சிரிக்காதீங்க. இப்போ சொல்லுங்க ஆக்ஷன். என்னடா படம் இது? ப்ரோ
சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. 1008 டென்ஷனில் இருக்கு ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. சும்மா நொய்யின்ட்டு முறைங்க இன்னும் நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி. ரெடி சொல்லி நிறுத்துக்கலடா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? நீ இஷ்டத்துக்கு சட்டம் போடுவாங்க, அதை நம்ம கேட்கணுமா? நான் வாங்க வேண்டாம், எவன்டா கேட்பான்? யாரும் பாக்கல. பாஸ்கர் நிக்கிறான் பாருங்க. 4 மாசமா பணம் கட்டவே இல்லை. அதானே. டேய் ஏய், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா. ஏய் வா ஸ்டார்ட்டு. ஏய் ப்ரோ நீ வா ப்ரோ. என்னடா நீ மட்டும் தனியாக ஓடி வர? வாங்க. டேய் ஆக்ஷன்ரா சொல்கிறா ஹரி. டம்மே கிசா போத அத வலிச்சா ஆக்ஷன் ப்ரோ. தெரியுதுல்ல, மண்ட பத்திரம். அப்படியே ஒரு மாதிரி திங்க் பண்ணுங்க. அங்க என்ன கிணற வட்டிக்கிட்டு இருக்காங்க, பேசியா? ப்ரோ ஆரம்பிச்சிட்டேன் ப்ரோ. பாத்தீங்களா, சரி உள்ள விட்டுச்சு. ஏதாச்சும் பண்ணணும்டா. வந்திருக்கிற இடம் சூப்பர். அவனை ஒன்றும் புரிஞ்ச முடியாது. சார்